உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான முத்திரை ஆதி முத்ரா. கட்டை விரலை வந்து மோதிர விரலுடைய கீழே இருக்கிற அங்குலாஸ்தியோட ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டு கால் தொடை மேலே வச்சுக்கலாம், இல்லை இப்படி வச்சுக்கலாம். பாருங்கள், ப்ரீத் இன் பண்ணுறேன், 5 செகண்ட் ஹோல்டு பண்ணுறேன், ப்ரீத் அவுட் பண்ணுறேன். இந்த முத்திரை நான் என்ன பண்ணல, எடுக்கலை. இழுக்கிறேன், ஹோல்டு பண்ணுறேன், விடுறேன். இதை வந்து 15 ப்ரீத் பண்ணணும். எகைன் 5 நிமிஷம் இப்படி வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். எகைன் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் மறுக்கா எகைன் 15 ப்ரீத் வந்து இப்படி பண்ணணும். இது பண்ணுறதுனால லங்ஸ் எக்ஸ்பான்ஸ் நடக்குது, பாடி ஃபுல்லாகவே பிராண சக்தி அதிகமாக போகுது, பிரெயின் நல்லா டியூன் ஆகுது, நரம்பு மண்டலம் தூண்டப்படுது, நர்வ் சிஸ்டம் நல்லா வேலை செய்யும், த்ரோட் நல்லா வேலை செய்யும். யாரெல்லாம் கொரட்டை விடுறாங்களோ தொடர்ந்து நைட் ஆனால் 15 நிமிஷம் இந்த முத்திரையில் வச்சு நாங்கள் பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது கொரட்டையானது குறிப்பிட்ட நாளில் அப்படியே ரெடியூஸ் ஆகி நின்றும். லங்ஸ் எக்ஸ்பான்ஷன், கொரட்டை ஒன்று நிற்குது, 5 சென்ஸ் ஆர்கனை ஆக்டிவேட் பண்ணுது, வைட்டல் ஆர்கன்ஸ் ஆக்டிவேட் பண்ணுது, உடம்பை ஆரோக்கியமாக வைக்குது. ஏன் அப்படின்னா பிராணன் உடம்பு முழுவதும் பரவுவதால் உடம்பை ஆரோக்கியமாக வைக்கின்ற ஒரு அற்புத முத்ரா இந்த ஆதி முத்ரா. 3 நேரம் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி எம்டி ஸ்டொமக்கில் 3 நேரமும் 15 நிமிஷம் பண்ணுங்கள். வித் ப்ரீத்திங்கோடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு 60 ப்ரீத் பண்ணுங்கள். நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஹோல்ட் 5 செகண்ட், ப்ரீத் அவுட். எக்ஸ்பான்ஷன், லங்ஸ் எக்ஸ்பான்ஷன், டோட்டல் ஆரோக்கியம். நன்றி.